பிரைஸ் தி லார்ட். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இது அந்த நாளிலும் கூட அருமையான ஒரு ஆலோசனையை கர்த்தர் நமக்கு கொடுக்க ஆவலாக இருக்கிறார். அது என்னென்ன ஆலோசனைன்னு சொல்லி பார்க்கலாமா? ஏன்னா இந்த ஆலோசனை நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்க போகுது. அதுதான் நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரத்துல 29வது வசனம். கவனிங்க. அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன், அவன் செய்த செய்கைக்கு தக்கதாக நானும் அவனுக்கு சரி கட்டுவேன் என்று நீ சொல்லாதே. ஆண்டவராய் கர்த்தர் இன்னைக்கு நமக்கு அருமையான ஆலோசனை கொடுத்திருக்கிறார். உங்களை என்னை பார்த்து சொல்றாரு, பழிக்கு பழி வாங்காத. சிம்பிளா அந்த வசனத்துக்கு ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா, பழிக்கு பழி வாங்கக்கூடாது. தேவ பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாதான், நமக்கு ஒருவர் செய்த தவிர நம்ம அவங்களுக்கு திருப்பி ரிப்பீட் பண்ணக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றார். இது நம்முடைய காரியம் அல்ல. இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையை நல்லா உற்று நோக்கி கவனிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்துவை நிறைய அவமானப்படுத்தினார்கள் ஜனங்க. இயேசு கிறிஸ்துவை யாரும் நம்பல. ஆனாலும் இந்த இயேசு என்ன செய்தார்? இந்த உலகத்துக்கு நன்மையை தான் செய்தார். தீமைக்கு தீமை செய்யவே இல்லை, நினைக்க கூட இல்லை. பிரியமானவர்களே, நாம் நினைக்க கூட கூடாது. ஆனா சொல்றார், நீ சரி கட்ட நினைக்காத. குறிப்பா சொல்ல போனா நிறைய பேர் செய்யற தப்பு என்ன தெரியுங்களா? ஒரே ஒரு விஷயம் இருக்கும். என்ன அப்படின்னா, ஒருத்தர் உதவியை நாடி இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம்? அன்னைக்கு நம்ம கேட்டோம், உடனேவா கொடுத்தாங்க, இழுத்தடிச்சான கொடுத்தாங்க, பரவாயில்ல நம்ம இழுத்தடிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உதவியை கூட ரொம்ப இழுத்தடிச்சு கொடுப்போம். ரெண்டாவது, அதாவது நம்ம அவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கியிருப்போம். ஆனா திருப்பி கொடுப்பதற்கு வெகு நாட்களை எடுத்துக்கொள்ளுவோம். அது நம்முடைய நினைவுல இருந்தாலும் என்ன செய்வோம்? கொடுப்பதற்கு தாமதம் பண்ணி என்ன செய்வோம்? கொடுக்கலாம் நம்ம கேட்கும் போது உடனேவா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தாமதம் பண்ணி கொடுப்போம். பிரியமானவர்களே, இந்த மாதிரி நாம் செய்யவே கூடாது. அவங்க செய்யறாங்கன்னு சொல்லி நம்ம செய்யக்கூடாது. அவங்க பேசினாங்கன்னு சொல்லி நம்ம பேசக்கூடாது. அவங்களுக்கும் நமக்கும், அதாவது கெட்ட காரியத்தை செய்தவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துடைய பிள்ளைகள்னு சொல்லி வாங்கிட்டு இருக்கோம்ல, நமக்கும் வித்தியாசமே இல்லை. பிரியமானவர்களே, அதுதான் வேதம் சொல்கிறது. அவன் செய்வது போல நாமும் செய்யக்கூடாதுன்னு வேதம் சொல்கிறது. சிம்பிளா, பழி வாங்குறது நம்முடைய காரியம் அல்ல. ஒரே ஒரு வார்த்தை நான் சொல்லி முடிக்கிறேன். பழி வாங்குவது நம்முடைய காரியம் அல்ல. அவங்கள மன்னிங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அப்படியே ஒரு விசை ஒப்பு கொடுங்க. இந்த மாதிரி பழி வாங்குற நோக்கம் இருக்குமானா தேவன் நம்மை ஆசீர்வதிக்கவே முடியாது. பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். ராஜா, இதோ எங்களுக்குள்ள இருக்கிற எண்ணங்கள் எல்லாவற்றையும் விளக்க முடியாது நாங்க ஜெபிக்கிறோம். பழி வாங்குற எண்ணம் எங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. அவங்க செய்ததுக்கு ஆண்டவரே, நாங்க மறுபடியும் அந்த காரியங்களை திருப்பி அவங்களுக்கு செய்ய நாங்க விரும்பல. ஆண்டவரே தகப்பனே, நாங்க அவங்களை மன்னிக்கிறோம். அவங்கள தகப்பனே உங்களுடைய பாதப்படியில ஒப்பு கொடுத்து நாங்க ஜெபிக்கிறோம்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிற உமது பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு என்று வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை தகப்பனே, இந்த வசனத்தின்படி வாழுவேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிறவர்களை ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்தும்படியாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உங்களுடைய நாமம் மாத்திரம் அந்த வேலை மேம்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன் ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். தொடர்ந்து எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்க. God bless you.